வெல்கம் டு மினி ஃபுட்ஸ் ஜெய்சிங். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே வித்தியாசமான ஒரு கேக் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது பேர் பஸ்பசா கேக்குன்னு சொல்லுவாங்க. இது நார்த் ஈஸ்ட் பக்கம் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஸ்வீட்டுன்னு சொல்லலாம், கேக்குன்னு சொல்லலாங்க. வெறும் 1 கப்பு ரவை இருந்தால் போதும். பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. 1/2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய்க்கு பதிலாக பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா சன்ஃப்ளவர் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கிறணும். இதே போல் மெதுவாக கலந்து விட்டுக்குங்க. இது நம்ம நார்மலாக சாப்பிட்ற கேக்கை விட டேஸ்ட் ரொம்பவே வித்தியாசமாக இருக்குங்க. இது சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபின்னு சொல்லலாம். ரொம்ப ஈஸியான முறையில் யார் வேணாலும் இந்த ரெசிபியை சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஒரு 1/2 மணி நேரம் மூடி போட்டு அப்படியே ஊற வச்சிடணும். அந்த ரவாலாம் அந்த பாலில் நல்லா ஊறி இந்த மாவு திக்கான ஒரு பதத்துக்கு வந்துடும். இப்போ ஒரு 1/2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த மாவோட பதம் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. இதே போல் பதம் வரணும். இந்த அளவுக்கு பதம் இருந்தால் தான் நமக்கு கேக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. இப்போது கேக் ஊற்றி வைக்கிறதுக்கு ஒரு மோல்டில் நெய் தடவி எடுத்துருக்கிறேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை சேர்த்துக்கலாம். இதே போல் சமப்படுத்தி விட்டுக்கலாங்க. இந்த மாவு திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கும். அதை நல்லா சமப்படுத்தி விட்டுக்கலாம். விட்டுட்டு கத்தி வச்சு இது போல் கோடு கிழிச்சு வச்சுக்கணுங்க. உங்களுக்கு எது போல் டிசைன் வேணுமோ அது போல் இது கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு பீஸ்லேயும் ஊற வச்ச பாதாமை தோல் உரித்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோங்க. இந்த பாத்திரத்தை ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் கலவையை உள்ளே வச்சிடலாங்க. உள்ளே வச்சு மூடி போட்டு இது போல் மூடி வச்சிடலாம். இது ஒரு 1/2 மணி நேரம் வேகணுங்க. இப்போ வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு சிரப் ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு அதில் 1/2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்குறேன். 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இது பாகு பதம் அதெல்லாம் தேவை கிடையாது. இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா ரோஸ் எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாங்க. இது ஜஸ்ட் கொதிச்சு வந்தால் போதும். பாகு பதம் அது போலலாம் எதுவுமே தேவை கிடையாதுங்க. இப்போ பாருங்கள், அந்த சுகர்லாம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஓரமாக வச்சிடலாம். பாருங்கள், 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த கேக் நல்லா வெந்துருச்சு. அந்த ஓரங்கள்லாம் பாருங்கள் நல்லா ஒரு ப்ரௌன் கலராக வந்திருக்கும். இதே போல் வந்துருச்சுனாலே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை அடுப்பை விட்டு கீழே இறக்கிடலாம். நம்ம ஏற்கனவே கத்தி வச்சு கோடு போட்ட அச்சு இருக்கும். அந்த அச்சுலையே திருப்பையும் கட் பண்ணி விட்டுக்கலாங்க. இதே போல் அந்த கோடுலையே கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சுகர் சிரப்பை இதில் ஊற்றிடலாங்க. அந்த கேக் சூடாக இருக்கும் பொழுதே இந்த சுகர் சிரப்பை இதில் சேர்த்துடணும். எல்லா பக்கமே ஈவனாக பரவுற மாதிரி இதே போல் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை ஒரு 1/2 மணி நேரம் ஊற விட்டு எடுத்து சாப்பிடலாங்க. சூப்பரான சுவையான பசபசா கேக் ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.